சரி ஃபோன் அலாரம் செட் பண்ணும். இந்த பாட்டு செட் பண்ணலாம். சரி உடனே வந்து யாராச்சும் கால் பண்ண வைக்கணுமே. இதை கட் பண்ணு. சரி ஃபோன் அலாரம் செட் பண்ணலாம். ஸோ என்னமோ ரிங்டோன் வருது. நம்ம முன்னாடி அதெல்லாம் செட் பண்ணலாம். நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு மாற்றி செட் பண்ணலாம். இப்போ யாராச்சும் கால் பண்ண வைக்கணுமே. சரி நம்ம ஃப்ரெண்டை கால் பண்ண சொல்லுவோம். ஃபோன் எடுக்கல. சரி நான் விளையாடிப்பா. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு. என்னது 10 கால் வந்து இருக்கு. என்னாச்சு? எமர்ஜென்சி போல. ஐயோ இருக்க மாட்டா. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். என்னது 10 கால் வந்திருக்கு. எமர்ஜென்சியா இருக்குமா? நான் தூங்கி போயிட்டேன் போல. அடிச்சது கூட கேட்கல. எடுக்க மாட்டேங்கிறா. பாட்டு கேக்குது. ஹலோ சொல்றி. கரெக்டா ரிங்டோன். ஹலோ சொல்லுடி. நீ தானடி 10 தடவை அடிச்சிருந்தேன். ஏதாச்சும் எமர்ஜென்சியா? ஹலோ இல்லடி, நான் ரிங்டோன் செட் பண்ண புதுசாக. அந்த பாட்டு கேட்கறதுக்கு தாண்டி அடிக்க சொன்னேன். தூங்கிட்டு இருந்தியா? அடி பாவி, ஒரு ரிங்டோன் கேட்கறதுக்கு 10 தடவை அடி பண்ணா கூட எமர்ஜென்சி நினச்சி போடி.